காதினோரம் நான் வரைவேன் காதல் கவிதை துடுப்பாக மாறுவேன் உன் கரையை தாண்டுவேன் கட்டிக்க மாட்டாங்கன்னு நினைச்சியா? நல்ல கேட்டுக்க. உன்னை விட பணக்காரனா அழகானவனா கட்டிப்பேன். உன்னை விட நல்ல குடும்பத்துக்கு போய் சேர்வேன். முத்தம் கேட்கிறதே மாற்றம் என்னில் உன்னை கண்டால் ஏதோ நடக்கிறதே இடையில் ஊர்வலம் செல்ல என் விரல்கள் ஏனோ துடிக்கிறதே காதல் என் கவிய நீ என் அருகில் வந்தாலே இருளது பகலிரவாய் மாறுது வளைவினில் எல்லாம் வளைந்து தொலைந்து போவேன் மனமொரு கணம் கொதிகலனாக தவறுகளில் சரியென மாற தொலைவுகளை தொலைப்போம்